ஆம். யாவருமாய் யாவையுமாய் அவரவர் சமயந்தோறும் தோய்விலன் புலனைந்துக்கும் சுலத்தான் ஆவிசேர் உணவின் முத்தி பாவனை அதனை குடில் பரமனை கூடலாமே என்று கடும் மரக்குகை தவத்திலிருந்து அருளிய நம்மாழ்வார். அவர் அத்தலத்தில் 8 பெருமாள் கோவில்கள் சேர்ந்து இந்த நம்மாழ்வார் திருக்கோயிலையும் சேர்த்து சித்திரை திருவிழா சிறப்பாக அந்த 8 மூலவர்களும் 8 உற்சவர்களும் ஆழ்வார் திருநேரி சன்னதியில் உள்ள பெருமாள் உற்சவரும் சங்கமமாகும் இடம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவகிரகங்களில் ஒவ்வொரு திருக்கோயிலுமே ஒவ்வொரு நவகிரகங்களில் ஒன்றாக ஐதீகம்.